டு தமிழ் டிப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி கிராணி கோஸ்ட் கேம் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த வாய்ஸில் தான் நம்ம கொடுக்க போகிறோம் ஃபுல்லாக. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கிளைய வச்சு செய்ய போகிறோம். நம்ம பயந்துட்டு அவங்க அம்மாவை பார்த்துட்டு போயிடும். கிளவி நம்மகிட்ட சிக்கிச்சுனா வச்சு வச்சு செய்ய போறோம். வாங்க, அசிங்கப்பத்தி சொல்லும்ல, கிளம்பலாம், ஸ்பீடா போகலாம். ஆமா ஆமா, ஸ்பீடா போலாம், வாங்க. ஓகே, இப்போ எல்லாரும் திறந்தாச்சு, உள்ள உள்ள பார்த்துட்டு உள்ளே போகலாம். வாங்க வாங்க, கதை திறந்துட்டு கக்கோஸ்குள்ளே போயிடலாம். வாங்க, கக்கோஸ்குள்ளே போயாச்சு. முன்னோட நாய் நகர் இருக்காரு. ஓகே ஓகே, கீழே போயாச்சு. இந்த டோர் திறக்கலாம். இந்த டோர் திறந்து பார்க்கலாம். இதில் எம்டியான ஆகுது, மூடிடலாம். அப்படியே மூட்டே இந்த கன்னுக்கு தேவையான எடுத்துக்கலாம். ஸ்ட்ரைட்டாக போய்க்கலாம். இது எம்டியாக தான் இருக்கும். ரெண்டுமே வேஸ்ட். இங்கே ஏதோ டோர் இருக்குது, கீழே குனிஞ்சு போகணும். இங்கே ஏதோ ஒரு டோர் இருக்கிற மாதிரி தெரியுது. எதுவுமே வச்சிருக்க மாட்டேங்குது கிளவி. இப்போ மேலே எதுவும் 10 மணி இருக்குது, அமைக்கலாம். கார் பேத்தினா இது தேவையில்லை. இப்போக்கி இன்றைக்கி அதை கொள்ளுறதுக்குன்னா ஐடியா கொள்கிறோம் வச்சு எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம். சரி, இது என்ன கரியா இருக்கும்? சரி விடு, கீழே போய்க்கலாம். தட்டி விட்டுட்டு கீழே போயிடலாம். இப்போ நம்ம கீழே குடிச்சிட்டு அப்படியே போய்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் தள்ளி விட்டுடலாம். போடா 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 போடா, போயிட்டு தள்ளி விட்றா. வந்துட போகிறாடா, ஆற்றிட்டு வட ஓடலாம், டக்குன்னு ஓடலாம். கீழே குடிச்சிட்டு ஓடிடலாம். போடா, ஸ்பீடாக போ ஸ்பீடாக போ ஸ்பீடாக போ. டோர் வந்து கீழே போட்டுட்டு மைக் போட்டு ஃபஸ்ட்டு சாவி இதுக்குறாரு. 2 நிமிஷத்துக்கு மைக் போட்டு விடுத்தோம். ஆன் பண்ணிட்டு மறுபடியும் காருக்குள்ள ஒழிச்சுக்கலாம். எங்கடா காணோம்? எங்க போயிட்டா? ஏஞ்சி மூடுறா கதவை, கிளவி வெளில வந்துடும். போய் மூடுறா உள்ளே சாவடி. ஸ்ட்ரைட்டாக போ. 2 நிமிஷத்துக்கு கிளவியே வராது. நிம்மதி உள்ளே போட்டு சாவு. ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இரு. அப்படி வந்தாலும் கிளவி நம்ம கிளை தான் சாவ எடுத்தோம். கீழே குஞ்சிக்கோ. நெக்ஸ்ட் இதை வலிக்கிறா பார்க்கலாம். போய் ஸ்லோவாக போகிறோமே. எனக்கு இந்த இடத்துக்கு வரவே பிடிக்க மாட்டேங்குது. செக், கிளவிக்காக எங்கெங்கே தான் போகிறதா இருக்குது. கருமம் பிடிச்சது. துப்பாக்கி உள்ள இது பாதி. இப்போக்கி கீழே போட்டுக்கலாம். போட்டுட்டே வேறு ஏதாச்சும் இருக்குதா அப்புறம் டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். டோர் ஓப்பன் பண்ணி உள்ள ஸ்ட்ரைட்டாக போய் கீழே ஏதாவது இருக்கா பார்ப்போம். ஐயோ, காக்கா வேற இருக்குது. இந்த காக்காவை டிஸ்டர்ப் பண்ணாலும் நம்மளை காட்டி கொடுத்துருமே. அடுத்த கிளவி நம்மளை காப்பு வச்சிடும். என்னடா எடுக்கவே முடியல. சிக்கருமா காண்டது. போயிட்டு கீழே போலாம். ஸ்ட்ரைட்டாக உள்ள போய் போந்தல பார்ப்போம் என்னதான் இருக்குது. இப்போ ஓகே, நம்ம மேலே போகலாம். மேலே போய் இந்த ரிமோட் பாக்ஸ் வச்சு இதாக பண்ண முடியுமா பார்க்கலாம். பேய் வராமல் இருந்தால் நல்லது. வந்துச்சு நம்ம கையில் தான் சாவும். நிச்சயம் பாவம். போகிறோம். போயிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். சரி, ஓப்பன் பண்ணிடலாம். இன்னும் திறந்தாச்சு. திறந்துட்டு தூக்கி பார்த்து என்னடா இருக்குது? ஏன் பாட்டில் ஸ்ப்ரே. ஆமாம், கிளவி செத்துச்சு. வாடி கிளவி, எங்கே இருக்கிற? காணாமே.
எங்கே இருக்கிற நீ வாவே, எங்கே இருக்கிற நீ வாவே, எங்கே இருக்கிற அடிக்கல்வி எங்க இருக்க, டக்குனு வா. சொன்ன கேக்குதுன்னு நினைக்கிறேன். ஓ பாடா செத்துட்டு போறாங்க எல்லா பசங்க. ஓகே எங்க இருக்குது தெரியலையே. கிளவி சுட்டா போதும்பா. எங்க இருக்கிறா ஆளே காணோம் ஒன்றும். ஓகே எங்கடா போனோம் தெரியல, ஆளையே காணோம். ஆமா ஆமா இந்த வருது ஐயோ வராளே அட்ராங்க ஸ்பேர். முடிச்சுறாக்காத நம்ம கிளவி கதை. ஓகே டே 2 ஆயிடுச்சு. ஆமா இப்ப கிளவி டர்ரா கிளிக்கணும். ஸ்பேர் சூண்டில் அடிக்கணும். கிளம்பிடலாம். பாத்துல எடுத்துட்டு இதை ஏமாத்துறானே கிளவிங்க. கிளவி வா கிளவி, கிளவி வா கிளவி, எங்கடி போன? வர்றாளா? வந்துட்டா வந்துட்டா. வர வர மெதுவாக போகலாம். போயிட்டாளா? பெருப்பாளா? திறக்கலாம். தோந்தாச்சு போயிட்டா நினைக்கிறேன். ஆமா போயிட்டா. ஸ்ட்ரிக்டா போக்கி ஸ்ப்ரே இருக்கு, அதை எடுத்துக்கலாம். வர்றா, எடுக்க கஷ்டமாக எடுத்தாச்சு. வா கிளவி வா. மடி மடியா பொண்டாட்டி. பாய் விலை காலி பண்ணிடுவோம் போல. அட்ரா ஊஞ்சில எம்டியா எம்டி ஆயிடுச்சு. என்ன கிளவி போகுது அது பார்த்தேன்னு. கிளவி நாட்டுக்கிட்ட போய் போற போயிட்டா, அவள் பார்த்துன்னு வரா. சரி அவள் போயிருப்பான் நம்புகிறோம். வேற ஆச்சு இருக்கிறான் துப்பாக்கி இருக்குது, எடுத்துக்கலாமா? வேணாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு போகலாம். கிளவி வந்துச்சா? கண்ணு தெரியல தலைக்கு. ஆமா ஆமா கண்ணு தெரியல. ஸ்பேஸ் வச்சுல அதான் தெரியல போல. ஓகே வராளா இல்லையா? வரா வரா வரா. இந்த கிளவிட்ட சிக்கி சாகிறதோட பேசாம நம்மளே போய் சேர்த்துடலாம். கண்டிப்பா இல்லை போய் இந்த எடுத்துக்கலாம். இப்போ வருவாள்ல. வர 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 பூச்சாண்டி. ஓகே போகலாம் போகலாம் போகலாம். கிளவிட்ட கண்ணா மூச்சு ஆடி ஆடி. கண்ணு தெரியலப்பா கிளவிக்கு, லூசு கிளவி. ஓகே கீழே போய் வேறு ஏதாச்சும் இருக்க வெப்பன் செய்யலாம் போய். சரி ஓகே கொஞ்சம் ரொம்ப வெறுப்பெறும் போயிட்டே இருக்கும் நினைக்கிறேன். சரி இப்போ ஓகே மேலே போயிடலாம். மேலே போயிட்டு வேறு ஏதாச்சும் இருக்குதான் பார்க்கலாம். இதில் வேறு ஏதாச்சும் இந்த டோரில் இருக்குதா? ஒன்றுமே இல்லை. கிளம்பிடுறா. வெறுப்பு ஏது. நல்லா இருக்கு. எங்களுக்கே போர் அடிக்குங்களா? அவங்களுக்கு எவ்வளோ போர் அடிக்கும். ஏன்னா பெரிய வீடியோவாக இருக்குதுல்ல அதனால். சரி மேலே ஏதாச்சும் இருக்கலாம் பார்க்கலாம். வாங்க மேலே போகலாம். மேலே ஏதாச்சும் இருக்குதா? இதுக்கு கீ வேணும் வேஸ்ட்டு. ஓகே இங்கே ஏதாச்சும் இருக்குதோ சாப்பிட்றேன்னு பார்த்துக்கலாம். கீழே போயிடலாம் ஃபஸ்ட்டு. அக்கா நீங்கள் தான் பேசுகிறீங்க. அவங்க பேச மாட்டாங்களா? வெளில போயிட்டாங்க. நான் தான் பேசுகிறேன், வேறு வழி இல்லை. போகிறோம் போயிட்டே இருக்கிறோம். இதே குரல் என்ன ஃபுல் வீடியோ. ஓகே கீழே போயிடலாம். கீழே போயிட்டு ஏதாச்சு தள்ளி விட்டுட்டு கீழே போயிடலாம். சரி இதை எடுத்துக்கலாம். எப்படா என்னாச்சு? எடுக்க முடியல. எடுத்து இந்த கண்ணை செஞ்சு சொல்லலாம். நெக்ஸ்ட் அட்டாக்கி தானா? ஓகே போயிட்டே இருக்கிறோம் நம்ம. ஓகே இப்போ போயிடலாம். போயிட்டு இப்போ கீழே போயிட்டு கொஞ்சம் மியூசிக் போட்டலாம். மியூசிக் உள்ள நீங்கள் வீடியோ பாருங்கள்.
சரி ஓகே, இப்போ டோர் திறந்துட்டு உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கன்னில் இன்னொன்று இருக்குதுல்ல, அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எடுக்க முடியலையே, எடுத்தாச்சு. எடுத்துட்டு போய் தூக்கி போட்டுடலாம். கன் எடுத்தது ரெடியாக போகலாம். மேலே போகலாம்டா. ஐ எம் வெயிட்டிங். போகலாம் மேலே போய். கிளவி எங்கே இருக்கிற நீ? வாடி கிளவி, வாடி. தமிழ் சொல்லுமே வாடி. என் கிளவியே, ஏன் கிளவில சாரி, அவன் புதுசாக பார்த்தா நான் வெட்டிடுவான். ஓ எங்கே இருக்காளே தெரியலப்பா. ஓகே, மேலே போய் பார்க்கலாமா? போய் பார்க்கலாம். எதுக்கு நம்ம போகிறோம்னா, இப்போ போய் எங்கள் பெல்ல ஆக்கிட்டு வருவா. நேராக நெட்டி பேங்கிலே சுற்றணும். சுற்றிட்டா டோர்லேயே மாட்டிப்பா. வந்துட்டான். சுத்து பிடிக்கலையோ? ஐயோ, ஜஸ்ட் மிஸ்ஸப்பா. கதவுல மாற்றலையே. ஐயோ போச்சா. சரி, எகிரி குச்சிடலாம். எகிரி குச்சி அவன் எப்படி இருக்கிறான் பார்க்கலாம். கண்ணு சுத்தியா? இனி அடிச்ச வாய பொருளுக்குச்சு. சரி, நெக்ஸ்ட்டு இதில் பார்த்துடலாம். இப்போயாச்சும் ஸ்ப்ரே ஃபுல்லாகிடுச்சு, என்னென்னு பார்க்கலாமா? இன்னும் எம்டினா தூக்கி போட்டு துப்பாக்கி எடுத்துக்கலாம். குண்டு குண்டு குண்டை குண்டு சொல்லுங்க, வேற குண்டு வச்சுக்காதீங்க. ஸ்ட்ரைட்டா போய்க்கலாம். பேய் எங்கேயுமே இல்லை. ஸ்ட்ரைட்டா போ. கிளவி நம்ம கையில சிக்காம இருந்ததான் நல்லது. அவன் எப்பயோ செத்து போயிட்டா. ஓ, நான் இப்பதான் வந்தேன், அதனால எனக்கு தெரியல. இப்போ கீழே போயிட்டு நம்ம அந்த பொந்தில் சுத்தர வேண்டியதுனா சுட்டுட்டு பொந்தில் நீங்கள் பொந்து சொல்லி வேற ஏதாவது வச்சுக்காதீங்க. ஒரு பூசணிக்காய் மாதிரி இருக்குதுல்ல, இதை எடுத்துக்க வேண்டியதான். என்னவா பின்னால் பேக்ரவுண்ட் சொன்ன கேட்கணும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சன் டிவி எங்கள் அப்பா டேடி பார்க்குறாங்க. இப்போ நம்ம போய் எனக்கு கிராணியை வந்துருக்கோன்னு நினைக்கிறேன். போய் சாவடிச்சிடலாமா? சாவடிக்க போது கிளவி பார்க்கலாம். என்ன ஆகும்னா நீங்களே பாருங்க. गाइस மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு அப்புறம் நீங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. ஓகேங்களா? கீழே பார்த்தோம்னா உருண்டு வந்துச்சு. பார்த்தா லாஸ்ட்டில் நானே மாட்டிக்கிட்டேனே. இதாங்க சாகும் கிராண்டிக்கு. கிராண்டி மொத்த டார்ச்சர் கொடுக்குற ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்.